மழைக்கால பனிக்காலம் வந்துட்டாலே கோல்டு காஃப் தான் எல்லாருக்குமே. ஸோ இது குழந்தைங்களுக்கான காஃப் ரெமெடி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெமெடி. 2 மினிட்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிராம்பு போட்டு அந்த கிராம்பு வெடிக்கிற வரைக்கும் விட்டு அந்த லைட்டாக வெதுப்பாக இருக்கும்போது அந்த நெய்யை கொடுங்க குழந்தைங்களுக்கு. பெரியவங்களும் இதை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 தடவை கொடுங்க. தொண்டையில் இருக்கிற கிச்சிப்பு தன்மைலாம் போய் நல்லா சூதிகாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.